இருக்கிற ஒவ்வொரு ஜனத்தை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். මේ සෙනගගේ දුක වේදනා කඳුල ඉවත් කරන්න ස්වාමිනී. இந்த ஜனங்களுடைய கண்கள் இருக்க கண்ணீர்களை இருதயத்தில் இருக்க வேதனைகளை நீக்கிட ஆண்டவரே. මේ ව්‍යාපාර ආශිර්වාද කරන්න යේසුනි. இந்த வியாபார ஸ்தலங்களை ஆசீர்வதிங்க. මේ දුප්පත් සෙනග ආශිර්වාද කරන්න. இந்த ஏழை ஜனங்களை ஆசீர்வதிங்க. අපගේ දරුණ දරුවන්ට ආශිර්වාද කරන්න. இந்த பிள்ளை சந்ததிகளை ஆசீர்வதிங்க. මේ බඳකමට මත්ලමෙට වාල් වී සිටින සෙනගව නිදහස් කරන්න. போதை வஸ்துக்கள் கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையா இருக்க ஜனங்களை விடுதலையாக்குங்க. පියාණනි අද මේ තමන්ගේ ජීවිතේ ප්‍රශ්න නිසා පිරිකි ආතතිය කාර්යය කොටගෙන පියාණනි තමන්ගේ ජීවිතේ පාවී සිටින අයගේ සෙනගේ ජීවිතේ යාපත කරන්න යේසුනි. ஏசப்பா இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையை வெறுத்து போய் வாழ்க்கையை இழக்க முடியும் சூழ்நிலைக்கு இவங்களை கர்த்தாவே நீங்க ஆசீர்வதித்து சுகப்படுத்துங்க. මේ අයගේ කඳුළු පිසු மனுஷனுக்குள்ள துக்கங்கள் வேதனைகள் பல கஷ்டங்களோடு வாழுகிறத நாங்க பார்க்கிறோம். නමුත් අද මේ ප්‍රශ්න වලින් මේ දුකින් වේදනාවෙන් මනුෂ්‍ය නිදහස් වෙන්න ඕන මාර්ගයේ කුමක්ද කියා නොදන්නා නිසා බොහෝදෙනා මේ ප්‍රශ්න තුන තමන්ගේ ජීවිතේ පව අවසන් කරන එක අපිට දකින්නට තිබෙනවා. ஆனாலும் இந்த பிரச்சனைகள்ல மனுஷங்க எப்படி முகம் கொடுக்க முடியாத படிக்கு வாழ தெரியாத படிக்கு இந்த பிரச்சனையை தீர்வு காண முடியாத படிக்கு அநேகர் தங்களுடைய ஜீவியத்தை கூட தற்கொலை பண்ணிக்கொள்ள சூழ்நிலைகளை நாங்கள் காண்கிறோம். නමුත් යේසුස්සේ පවසනවා වේසවන්නා බරසුනාතා වූ සියලු දෙනා මා වෙතට එන්න මාවට සැනසීම සාහනය දෙන්නමි කියලා. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று. මනුෂ්‍යව නිදහස් කරන්නත් මනුෂ්‍යගේ ජීවිතේ ශාපෙන් පාපෙන් තොර වූ ජීවිතයක් සමාදාන පිරුවා ජීවිතයක් ලබා දෙන්න යේසුස් මේ ලොවට පැමිණියා. இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தது மனுஷங்களை சாபத்திலே பாவத்திலேயும் பலவிதமான சோதனை மீட்கெடுக்கவே மனுஷனை வாழ வைக்கவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தாரு. මක්නිසාතා ප්‍රේමන්ත සහෝදර සහෝදරනි අද මනුෂ්‍යගේ ජීවිතයේ පාපේ ශාපයෙන් තිබෙනවා නම් ඒ මනුෂ්‍ය කුමන ජාතියන ආගමකට අයිතිවත් ඒ මනුෂ්‍යගේ ජීවිතයේ දුකත් වේදනාවත් කඳුලත් අවසානයක් නැහැ. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில துக்கங்களோ கஷ்டங்களோ சாபங்களோ இருந்தா அவன் எந்த ஒரு ஜாதியோ எந்த ஒரு மதத்துக்கு உரியவனா இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை பெற முடியாது. මක්නිසාවේ ඒ පාපය ඒ ශාපය ඔහුගේ ජීවිතයේ සමාදානය නැති කර දමමි. ඔහුගේ පෞල් ජීවිතයේ සමාදානය නැති කර දමමි. ඔහුගේ ජීවිතයේ සම්බලත්වය නැති කර දමනවා. ஏனென்றா வாழ்க்கையில இருந்த சாபம் அவன் வாழ்க்கையில இருந்த சந்தோஷத்தையும் அவன் வாழ்க்கையில இருந்த ஆசீர்வாதத்தையும் அவன் வாழ்க்கையில இருந்த நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் அது முடக்கி போடுது. මක්නිසාට අපි සිතනවා මුදල මාගේ සාත්තුවේ තිබෙනවා නම් මුදල මාගේ අතේ තිබුණා නම් මා සර්ව සම්පූර්ණ සතුටින් නිදහසින් ජීවත් වන මනුෂ්‍යයෙක් කියලා. மனுஷங்க இந்த நாட்டுல நினைக்கிறாங்க பணம் எங்க கையில இருந்தா நாங்க நல்லா வாழலாம் நல்லா சந்தோஷமா இருக்கலாம் நல்லா ஜீவிக்கலாம்னு நினைக்கிறாங்க. නමුත් මාගේ ප්‍රේමවත් සහෝදර සහෝදරනි ஆனாலும் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே මුදල සම්පත මනුෂ්‍යගේ ජීවිතයේ ඒ සම්පූර්ණත්වය ලබා දෙන්නේ නැහැ. பணமோ செல்வமோ வாழ்க்கையில ஒரு பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை தராது. මනුෂ්‍යගේ ජීවිතේ විනා මුදල සම්පත ඔහුට එන වේදනාවෙන් නැතිව ඔහුගේ මරණය ඔහුව නිදහස් කරන්නට බෑ. மனுஷன் வாழ்க்கையில இருக்க அவன் கையில இருக்க இந்த பணமோ செல்வமோ அவன் வாழ்க்கையில இருக்க எல்லாவித மரணத்தையும் அவனுக்கு வருகிற சாபத்தையும் தடுத்து நிறுத்தாது. මනුෂ්‍යගේ ජීවිතේ තියෙන පාපය ශාපය ඔහුගේ ජීවිතයේ සැනසීම දුකත් ඇති කරවන්න බෑ. සැනසීම නැති කර දුක ඇති කරවනවා. மனுஷன் வாழ்க்கையில இருக்க இந்த பாவமோ இந்த சாபமோ அவன் வாழ்க்கையில இருக்க எல்லாவித கஷ்டங்களை கொடுத்து சந்தோஷத்தை எடுத்து போடுது. යේසුස් මේ ලෝකෙට පැමිණිය ආගමක් බිහිකරන්න නැත්නම් ආගමකට මනුෂ්‍යයන් රැස් කරන්නට මොනවා. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது ஒரு மதத்தை ஸ்தாபிக்கவோ அப்படி இல்லைன்னா ஒரு மதத்துக்கான மனுஷனை சேர்க்கவோ அல்ல. මනුෂ්‍ය යේසුස් මේ ලෝකෙට පැමිණියේ මනුෂ්‍යගේ පාපේ ශාපයෙන් මුදන පිණිස මනුෂ්‍යගේ ඒ ජීවිතේ නිදහස් දෙන පිණිස උන්වහන්සේ කල්වාරි කුරුසේදී ලේ පුද කරමින් උන්වහන්සේගේ ජීවිතේ පුද කරමින් මනුෂ්‍යව නිදහස් කරන මාර්ගය පෙන්වුවා. இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து தன் சிலுவை இரத்தத்தை கொடுத்து சிலுவை மரணத்தை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி மனுஷனுடைய வாழ்க்கையில சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து அவன் கஷ்டத்திலிருந்து விடுதலாக்கி அவனை ஜீவிக்கவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தாரு. අද මනුෂ්‍යගේ ජීවිතේ වෛරය, ක්‍රෝධය, ඊර්ෂ්‍යාව
ලේමේකින් මෙවැනි කාරණා කොටගෙන මනුෂ්‍යගේ ජීවිතය අද සමාදානය ඉක්මි කරගනිමින් තිබෙනවා. இந்த நாட்கள மனுஷர்கள் ஒருவருக்கொருவரான கோபங்கள் வைராக்கியங்கள் சண்டைகள் இப்படியாக இருதயத்துக்குள்ள வைத்துக் கொண்டு அவங்க வாழ்க்கையில இருக்க மெய்யான சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்துடுறாங்க. මනුෂ්‍යගේ ජීවිතයට බේබඳකම මත්‍රාවෙන්ට வாழ்வி අද වේශකම නැමැති පාපය නිසා අද බොහෝ මනුෂ්‍ය තමන්ගේ ජීවිත විනාශ කරගනිමින් සිටිනවා. இந்த நாட்கள மனுஷர்கள் பல தீய பழக்க வழக்கங்கள் போதை வஸ்துகள் கூடாத பழக்க வழக்கங்களால தன்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறாங்க. අද මනුෂ්‍යයෙකුට ආගමක් අවශ්‍ය වන්නේ කුමකටද? இந்த நாட்கள்ல ஒரு மனிதனுக்கு மதம் எதற்கான ஒரு அவசியம். තම මනුෂ්‍යයෙක් ප්‍රේම කරන්නට ඕන. இன்னொரு மனுஷனை நேசிக்கவோ තවත් මනුෂ්‍යයෙකුගේ ඒ ආගමට ගෞරව කරන්නට ඕන. ஒரு மனிதனுடைய மதத்தை இன்னொரு மனிதன் கனம் பண்ணவும் තම මනුෂ්‍යයෙකුගේ ඇදහිල්ල ඒ මනුෂ්‍ය ගෞරව කරන්නට ඕන. இன்னொரு மனுஷனுடைய விசுவாசத்தை அவன் மதிக்கவும் ඒ උදෙසා ඒ මනුෂ්‍යගේ ජීවිතේ යාපත් මගට ගෙනෙන පිණිස ආගමක් අවශ්‍ය තිබෙනවා. அதற்காகவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மதமான காரியங்கள் தேவைப்படுது. නමුත් අද ඒ කාරණාව අද බොහෝ මනුෂ්‍යගේ ජීවිතය තුළ ඉස්ත වෙන්නේ නැහැ. இந்த நாட்கள்ல இந்த காரியம் மனுஷனுடைய வாழ்க்கையில சம்பவிக்கிறது இல்லையே. නමුත් යේසුස් මේ ලෝකෙට පැමිණ පැවසුවේ ඔබ එකිනෙකාට ප්‍රේම කරන්න සහෝදරයන්ට ප්‍රේම කරන්නයි කියලායි. ஆனாலும் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தது ஒருவர் நேசிக்க சொந்த சகோதரன் நேசிக்கவே சொல்லிக் கொடுக்கவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தாரு. එකිනෙකාට ගෞරව කරන්න තමන්ගේ සහෝදරයන්ට ප්‍රේම කරන්න ඔවුන්ගේ නැතිවරිකම් වලට උපකාර කරන්නයි කියනවා. ඒ වචනේ යේසුස් මේ ලෝකෙට දේශනා කළා. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிரசித்தித்தது ஒருவர் நேசிங்கள், ஒருத்தர் சந்தோஷத்துக்காக அவரை பிரயாசம் பண்ணுங்கள், ஒருவர் தாங்கி உதவி செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னாரு. ඔබ කාටවත් වෛර කරන්නට එපා. நீங்க யாருக்குமே கோபத்துல வைராக்கியத்தை காட்ட வேண்டாம். ඔබ හැමදෙනාට ආශිර්වාද කරන්න. நீங்க எல்லாரும் ஆசீர்வாதிங்க. මේ යේසුස්ගේ උපදේශය මගේ ප්‍රේමවත් සහෝදර සහෝදරනි. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் உபதேசம். මත්සාද මේ ලෝකයේ අන්තිම කාලෙදී බෝධනාගේ ප්‍රේමය ඊළවියන්නේ කියලා දේ වචනේ කියනවා. ஏன்னா வேத வசனம் சொல்லுது இந்த உலகத்தின் கடைசி நாட்கள்ல அநேக மனுஷனுடைய அன்பு தணிந்து போகும் என்று. අද මනුෂ්‍ය ජාතියට විරුද්ධව රාජ්‍යයට විරුද්ධව අද යුද්ධ කරමින් තිබෙනවා නම් ඊට හේතුව අද අපි ජීවත් වෙමින් සිටින මේ ලෝකයේ අන්තිම කාලයයි. இந்த நாட்கள்ல ஒரு மனுஷனுக்கு விரோதமா மனுஷமோ ஜாதிக்கு விரோதமா ஜாதியோ ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம் எழுதியிருக்கிற காரணம் நாங்க வாழுகிற இந்த நாட்கள் கடைசி நாட்கள். අද මොසගත රෝග අද මේ භූමි කම්පාවන් ඒ වගේම ඒ නියංගයන් මෙවැනි සාගතයන් ඇති වෙන්නට හේතු අධික වශයෙන් මේ ලෝකයේ අන්තිම කාලේ අපි පැමිණ සිටින ප්‍රේමවත් සහෝදර සහෝදරනි. இந்த நாட்கள்ல ஏன் இவ்வளவு கொள்ள நோய், ஏன் இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவு நிலநடுக்கம், ஏன் இவ்வளவு யுத்தம்? ஏன்னா நாங்க வாழுகிற இந்த நாட்கள் கடைசி நாட்கள். මගේ ප්‍රේමවත් සහෝදර සහෝදරනි. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகள், අපගේ පාපයෙන් පසුතැවිලි වෙච්ච කාලයක තුල අපි සිටිනවා. நாங்க இந்த பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டிய காலத்துல நாங்க வந்திருக்கிறோம். අපගේ අදමත ප්‍රේමයෙන් ජීවත් වෙන්න කාලයක අපි ජීවත් වෙනවා. எங்க இருதயத்துல அன்பு நிறைந்து வாழக்கூடிய காலத்துல நாங்க வந்திருக்கிறோம். මත්සාද පාපයෙන් පසුතැවිලි වෙන්නේ නැතිනම් ඒ නිවයේ වේදනාවට යන්න දීතුව තිබෙනවා. ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து மனம் திரும்பலன்னா அவன் நரகமான அக்கினிக்குள்ள செல்ல வேண்டியதா இருக்கு. ඒ පාපයෙන් බලවන්නට යේසුස් මේලවට පැමිණියා. பாவத்திலிருந்து விடுதலையாகவே இயேசு கிறிஸ்து ඒ பூமிக்கு කල්වරි ප්‍රේමය මනුෂ්‍යගේ ජීවිතේ පාපයක් කමා කරන්නයි. அந்த சிலுவை நன்மை ஒரு மனுஷனுடைய பாவத்துல விடுதலையாகவே. යේසුස් කියනවා මාර්ගයයි මම සත්‍යතාවයයි මම ජීවනයයි කියලා. இயேசு சொல்லியிருக்காரு, நானே வழியும் நானே சத்தியமுமா இருக்கிறேன் என்று. මාගේ පෙන්ව මාගේ තොරව කිසිම කෙනෙකුට ඒ ස්වර්ගික ජීවිතය ලබන්නේ නැහැ කියලා පවසා තිබෙනවා. அவர் சொல்லியிருக்காரு, என்னால் அன்றி ஒருவனும் பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க முடியாது என்று. මාගේ කලවල වසන්න මේ දේවදත්ත මාගේ සහෝදර සහෝදරනි. இந்த பகுதியிലേക്ക് எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, පාපයෙන් පසුතැවිලි වෙන්න பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள். දේව රාජ්‍ය සමීපයි. தேவனுடைய ராஜ்யம் சமீபமா இருக்குது. අද අපි මේ ලෝකයේ තුල දකින මේ දුක මේ වේදනා පීඩාව තව කාලෙදී එන්නව කාලෙදී තව අධික වෙනවා මිස අඩු වෙන්නට යන්නේ இந்த නැහැ. நாட்கள்ல நாங்க பார்க்கிற இந்த கஷ்டமும் கண்ணீரும் வேதனையும் இனி வருகிற நாட்கள் அதிகமாகவே தவிர ஒரு நாளும் குறையாது. මත්සාද දේව රාජ්‍ය සමීපව තිබෙනවා. ஏனென்றால் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது. යේසුස් වහන්සේට යනවා නැවත මේ පොළොවට. இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போகிறாரு. අප සියලු දෙනා පසුතැවිලි වෙන්න යුතු පාපෙන් කබාව ලබාගත් යුතු කාලය
தண்டிக்கப்பட வேண்டிய நாட்கள் இருக்கிறோம். යේසුස් වහන්සේ ආගමක්ම මනුෂ්‍යයාට ඒ ජීවනයේ මාර්ගයක් දෙන්න සිටිනවා. இயேசு கிறிஸ்துவோட மதம் இல்ல, மனுஷனுக்கு வழியும் சத்தியத்தை காண்பிக்கவே அவர் வந்தாரு. උන්වහන්සේ අපිට ප්‍රේම කරනවා. இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறாரு. උන්වහන්සේ කිසිදු ජාතියක් ආගමක් කිසිදු මිනිසෙකුව උන්වහන්සේ ආගමන්නව තල්ලු කර දමන්නව දෙවියන් වහන්සේ නොව. அவர் எந்த ஒரு மனுஷனை எந்த ஒரு ஜாதியையோ தள்ளி விடுகிற ஒரு மனுஷன் அவர் அல்ல. ඔබ කුමන තරාතිරමක සිටියත් යේසුස් අපිට ප්‍රේම කරනවා. நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாரு. උන්වහන්සේ අපට ආදරෙයි. அவர் உங்களை நேசிக்கிறாரு. උන්වහන්සේ ඔබව සුව කරන්නව නිදාස කරන්නව යාපත කරන්නව දෙවියන් වහන්සේය. இயேசு கிறிஸ்து உங்களை சுகப்படுத்தவும் உங்களை வாழ வைக்க கூடியமான தெய்வம். උන්වහන්සේ කියනවා එන්න මාගේ පුත්‍රයා මාගේ දියණිය ඔබගේ වේස දුක කඳුල සියල්ලෙන් මම නිදාස් කරන්න මේ කියලා. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எனக்கு பிரியமான மகனே மகளே, என்னிடத்தில் வா, நான் உனக்கு கண்ணீரை துடைத்து உனக்கு ஜீவத்தை தருவேன் என்று. අපි ඔබ දෙස යාඥා කරන්න කැමතියි. நான் உங்களுக்காக ஜெபிக்க මේ விரும்புகிறேன். වචන අසමින් සිටිනා කෙනෙකු ඔබගේ ජීවිතය අවසන් කරගන්න ඕනේ කියා සියදිවි ආනි කරගන්න ඕනේ කියා ඔබ කල්පනා කරමින් සිටිනවා. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒரு நபர் உங்க வாழ்க்கையை தற்கொலை பண்ணிக்கொள்ள, உங்க ஜீவியத்தை முடித்துக் கொள்ள நினைத்துக் கொண்டிருக்கீங்க. ඔබ බෝසා කළා. நீங்க බෝසායන් කළා. நீங்க அநேக முயற்சிகள் எடுத்து இருக்கீங்க. ඔබගේ ව්‍යාපාර වැටිලා. உங்க வியாபாரம் விழுந்திருக்கு. ඔබ ණය ප්‍රශ්න වලට එළවී සිටිනවා. நீங்க கடன் பாரத்துல சிக்கி இருக்கீங்க. ඔබ ජීවත් වෙන්න මඟක් දන්නේ නැතුව සිටිනවා. நீங்க வாழ வழி தெரியாம இருக்கீங்க. ඔබ ලැජ්ජාවටපත් වෙන්න එපා. நீங்க வெட்கப்பட்டு போக வேண்டாம். යේසුස් අපිට ප්‍රේම කරනවා. இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாரு. උන්වහන්සේ ඔබගේ ණය ප්‍රශ්න වලින් නිදහස් කරાવી. இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில கடன்களிலிருந்து விடுதலை தருவாரு. යේසුස් විශ්වාස කරන්න. இயேசுவை விசுவாசிங்க.